ஸோ ஹாய் கைஸ், நான் Nithilan Dhandapani. ஸோ நம்ம தொடர்ந்து ஒரு 4 நாளாக ராசிகளினுடைய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ ராசி லக்னம் ரெண்டுமே பொதுவான குணாதிசயங்களை கொண்டது தான். என்னதான் டீப்பாக ஜாதகத்தில் இன்னும் டீப்பாக பார்க்கும்பொழுது ரெண்டுக்குமே வேறு வேறு மாதிரி குணாதிசயங்கள் இருந்தாலும் பொதுப்படையாக பார்க்கும்பொழுது ரெண்டும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். எந்த விதமான மாறுதல்களும் இருக்காது. ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி ஒரு வீட்டை மட்டும் ஆட்சி வீடாக, அதாவது தனக்குன்னு சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வீட்டை கொண்ட சிம்ம ராசியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்மளோட இன்னொரு சேனலான ஏண்டி டாக்ஸ், ஸோ அதையும் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் பார்ட்டிசிபேட் கிளாஸ் டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுபவர்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். எஸ், சரி. சிம்மராசி. இந்த சிம்மராசி அப்படிங்கும்பொழுது அதனுடைய சிம்பிள் என்னவாக இருக்கும்? ஆப்வியஸ்லி சிங்கம் தான் அதனுடைய சிம்பிள். இது ஒரு 4 கால் ராசி, நெருப்பு ராசி. பஞ்சபூத தத்துவத்தின்படி பார்க்கும்பொழுது இது நெருப்பு ராசி. அப்புறம் ஸ்திர ராசி, இது ஒரு ஆண் ராசி. அப்புறம் இதனுடைய தேவதை யார், இதனுடைய அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான். தேவதை யார் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான். ஸோ 12 கட்டத்தில் ஜாதக கட்டம்னு பார்க்கும்பொழுது 12 கட்டத்தில் எல்லா கிரகங்களுக்குமே 2 வீடு இருக்குது. சந்திர பகவானுக்கும் சூரிய பகவானுக்கு மட்டும்தான் தலா ஒரு வீடு. ஸோ இது அப்பா, அது அம்மா, மற்றவங்கள்லாம் குழந்தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா ஒரு கதை போக்கத்தில் சொல்கிறதுக்காக. அப்படி பார்க்குறதுல இந்த சிம்மராசி ஒன் லைனரில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஜெயலலிதா சிம்மராசி சிம்மலக்கணம், அவ்வளோதான். வீடியோ முடிச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. ஜெயலலிதா சிம்மராசி சிம்மலக்கணம். அந்த அம்மாவை நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்காரர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ராசியோ லக்னக்காரர்களோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது தன்னுடைய வாழ்க்கை முழுசும் ஒரு ராஜா மாதிரியே வாழக்கூடிய ஆட்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இவங்ககிட்ட தங்கிட்ட ஆட்சியோ அதிகாரமோ கிடைக்காத வரைக்கும் நார்மலாக ஒரு ஆள் மாதிரி இருப்பாங்க பார்க்குறதுக்கு. ஆனால் இவங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு உயர் பதவியோ ஒரு ஆட்சி அதிகாரம் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய கேரக்டரிஸ்டிக் கம்ப்ளீட்டாக மாறி போயிடும். இவங்களுடைய ஒரிஜினாலிட்டி உண்மையாலுமே அப்போ தான் பார்க்கலாம். ஒரு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு ட்ரெயின் எவ்வளோ புதுசாக போனவங்களோ யாரோ ஒரு மாதிரி இருக்கும். இல்லை ஒரு 10 வருஷம் சும்மா சாதாரண ஒரு போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பதவி கிடைச்சவங்க ஒரு பாஸ் மாதிரி, ஒரு மேனேஜர் மாதிரி ஒரு போஸ்டிங் உட்கார்றாங்க. ஒருவேளை அவங்க சிம்ம ராசியோ சிம்ம லக்னத்துக்காரங்களாகவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 10 வருஷம் அவங்கள நீங்கள் பார்த்ததை விட அந்த பாஸ்ன்னு சொல்லக்கூடிய, அந்த மேனேஜர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பதவி கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள பார்க்கக்கூடிய விதம் 100% வேறு மாதிரி இருக்கக்கூடிய, என்னடா நீயடா இது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அந்த ஒரிஜினல் கேரக்டர் அதுக்கப்புறம் தான் உண்மையாலுமே வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு பதவி, அந்த ஒரு மேல்நிலையான ஒரு இடம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு ஏங்கிட்டே இருப்பாங்க. அது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய குணாதிசயங்கள் முற்றிலுமே வித்தியாசமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய ஆட்கள் இவர்கள் எல்லாமே. தன்னுடைய சுதந்திரத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்கள். தைரியசாலி. யாராவது எப்படி நம்மளுடைய முதலாளிகிட்ட போய் ஏதாவது பேசுகிறதா, இல்லை நம்மளுடைய உயர் அதிகாரிகிட்ட போய் எப்படி பேசுறது அப்படின்னா, ஏன் அவனும் மனுஷன் தானே, ஏன் என்னென்ன தூக்கி தின்றா போகிறான், இந்த ஒரு பேச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாலே இவர்கள்லாம் இந்த கேட்டகரிக்குள்ளே வரக்கூடிய ஆட்கள் தான். தைரியமாக பேசவும் செய்வாங்க. ஏன்னா அவங்க யாரையும் பார்த்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நீ என்ன மாதிரி நீயும் ஒரு ஆள், சொல்லப்போனால் உன்னை விட நான் பெரிய ஆள், ஏதோ பதவியில் நீ அங்கே இருக்கே, அவ்வளோதான். அந்த ஒரு ஆட்டிடியூட் அவர்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் சிம்மராசிக்காரர்கள்ட்ட. இவருடைய சொற்களே அடுத்தவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. அது என்னமோ ஏதோ அந்த ஒரு தேஜஸ் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். இவங்க சொல் பேச்சு அடுத்தவர்கள் கேட்டே தீர்வார்கள். இவங்களை விட அவங்க மேலே இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய சொல் பேச்சு அடுத்தவர்கள் கேட்கவே செய்வாங்க. ஒரு அரசன் போல உண்டான நடவடிக்கையும் குணாதிசயங்களும் இருக்கும். அந்த நடை, உடை, பாவனை எல்லாமே பார்க்குறதுக்கு பழைய துணியே போட்டு வந்திருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் அவங்கள பார்க்கும்பொழுது அந்த ஒரு பயங்கரமான ஒரு கம்பீரமான ஒரு தேஜஸான லுக் இருக்கும். அந்த கூட இருக்கிறவங்களுக்கே இவங்க கூட இருந்த ஒரு தைரியமான ஒரு ஃபீல் கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரர்கள் கூட இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அகங்காரமும் அந்த ஹெட்வெயிட் தலக்கணமும் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. தான் சொன்ன மாதிரி, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் எனக்கு என்ன, நான் பெரிய ஆள், அவ்வளோதான். ராஜா ஒரு சிங்கம் என்ன பண்ணும், ஒரு யானையே வந்தாலும் சரி, நீ என்னை விட 100 மடங்கு பெருசாக இருந்துட்டு போ, அதனால என்ன, நான் பெரிய ஆள்ரா, அவ்வளோதான்டா. அந்த ஒரு ஆட்டிடியூடு இவங்க காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு ஆட்டிடியூடு இருக்கிறதுனாலேயே பார்த்துக்கன்னு வச்சுங்களேன், இவங்க தான் யாரை பார்த்தாலும் பயப்படணும்னு அவசியம் இல்லையே. அந்த ஒரு காரணத்திற்காகவே
நியாயம், தர்மம், நீதி, நேர்மை, சத்தியம் இது எல்லாத்தையும் நல்லபடியாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. புதுசாக ஒரு ரூல்ஸ் க்ரியேட் பண்ணணுன்னாலுமே இவங்ககிட்ட கையில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் பக்காவாக க்ரியேட் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை இவங்க ஃபாலோ பண்ணுறதும் சரி, அடுத்தவங்களை ஃபாலோ பண்ண வைக்கிறதும் சரி இவர்களால் முடியும். இவங்களுக்கெல்லாம் பொய் பேசினா பிடிக்காது, எந்த ஒரு சட்டத்திட்டங்களை மதிக்காமல் இருந்தால் வந்து இவர்களுக்கு பிடிக்காது, நியாய தர்மம் இல்லாமல் நடந்தால் இவர்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ இந்த ஒரு ஆட்டிடியூட் அவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உனக்கு ஒன்று நல்லது நடக்கணும்னா நீ முதல்ல நல்லவனா இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இவர்கள் எல்லாமே. பொய் பேசுவது, ஏமாற்றுவது இதெல்லாமே இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கு கீழேயும் வேலை செய்கிறதுக்கும் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ நான் வந்து என் சுதந்திரமாக நான் சொல்லி 4 பேர் கேட்கணும், நான் வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன். அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்து இவங்கள்ட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதிகார ஆசை, அதற்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள் செய்வதற்கு பிடிக்காது. ஒரு நிலையான வேலை அவர்களுக்கு எப்பவுமே அமையும். ஒரு பாஸ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், அதுக்கு மேலே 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 தான் போவாங்களே தவிர கீழே வந்து வரவே மாட்டாங்க. ஒரு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வச்சு பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை பிடிச்சிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் ஒரு வீட்டிலேருந்து காலையில் கிளம்புறாங்கன்னு வச்சுக்கங்களேன், அட்டவணை போடுறக்கூடிய ஆட்கள் எல்லாமே. இத்தனை மணிக்கு இது பண்ணுறோம், இத்தனை மணிக்கு இது பண்ணுறோம், இத்தனை மணிக்கு இது பண்ணுறோம், வேலையை முடிச்சோன்னா அடுத்து எங்கே போகிறோம், நேராக வீட்டுக்கு வந்துடுறோம். அவங்களுக்கு இந்த அனாவசியமாக ஊர் சுற்றுறது அதெல்லாம் பிடிக்காது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், சும்மா எங்கடா வாடா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால் எதுக்கு தேவையில்லாம் வெளியே போயிட்டு, வேறு வேலை இல்லைன்னு நினச்சேன் எனக்கு அப்படிம்பாங்க. உண்மையாலுமே அவர்களுக்கு வேலை இருக்கும், வேறு வேலை இல்லையான்னு நினச்சேன் எனக்கு, சும்மா டிவியாவது உட்காந்து பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுங்க, அது அவங்களுக்கு பிடிக்கும், அதை அவங்க பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரு நாள் எதாச்சியாக நீங்கள் கூப்பிட்றீங்க, சரி வர்றேன்னு கிளம்பியும் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து நடக்காத ஒரு காரியம் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க, பா வெளியே வந்துட்டாயா அப்படின்ட்டு. எதுக்கு வெளியே வந்திருப்பாங்க தெரியுங்களா, நீங்கள் எங்கே சுற்றணும்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு இடம் சொல்லுவீங்க, சரி வா போகலாம் அப்படின்னு கிளம்புனாங்கன்னா உங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கப்பா நான் கூப்பிட்டு வந்துட்டாயா அப்படின்ட்டு. அவன் உண்மையிலுமே எதுக்கு வந்தான், அவனுக்கு அந்த இடத்துல ஒரு வேலை இருக்கும், அந்த வேலையை முடிக்கிறதுக்காக உங்கள் கூட இப்படி வந்தால் அந்த வேலையை இப்படி பார்த்துட்டு கருமத்தை கூப்பிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அப்படி சுற்றி திருப்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க வேலை என்னமோ அதுக்கு அடுத்து என்ன வேலை இருக்குமோ அதை இது பண்ணிட்டு வந்தாங்க. எதை எடுத்தாலும் அந்த பிளானிங்கு, இதுக்கப்புறம் இது இருக்கணும், இதுக்கப்புறம் இது இருக்கணும், அது முடிச்சா அடுத்த வேலை என்ன போயிட்டே இரு, அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இவர்கள்ட்ட எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நல்ல ஒரு கட்டுமஸ்தான ஒரு உடல் வாகை கொண்டவர்கள், சண்டை பிரியர்கள் இவங்க. கடைசியாக மேஷராசி ஆரம்பிக்கும் போது பார்த்தா அந்த சண்டை போடுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்ம ராசிக்காரர்களும் அதுபோல தான். இவர்களுக்கு நல்ல உடல்வாக இருக்கும், சண்டை பிரியவர்கள், கண்டவர்கள் மயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு கம்பீரமான தோற்றம் வந்து இவர்கள்ட்ட இருக்கும். நல்ல கலராக இருப்பாங்க பார்க்கறதுக்கு, சரிங்களா, ஒரு நல்ல வெள்ளை கலர் நல்லா பார்க்கறப்ப இருப்பாங்க. இத்தனை திறமை இருந்தாலும் அமைதியாக இருப்பாங்க. ஏன், ஒரு தளபதி எந்த அளவுக்கு மூர்க்கமாக இருக்கானோ அந்த அளவுக்கு மூர்க்கமாக ராஜா இருப்பான வெளியே காட்டிக்க மாட்டான். ஸோ அதுதான் வந்து அவர்களுடைய குணம். அவங்கக்கிட்ட சீண்டுனா தான் இவன் வந்து இவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்கும் இவங்க கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த என்வாயன்மெண்ட்டே வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க கூட இருக்கிறது ஜாலியாக இருக்கும், நல்ல இது சிரித்து பேசி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன, அவங்கள சொரண்டி சொரிஞ்சு விட்டு மட்டும் வேடிக்கை பார்த்துடக்கூடாது. அப்போ தான் அவங்களுடைய அந்த உரங்கிற அந்த ஒரு குணம் வந்து இன்ஸ்டண்ட்டாக வரும். சுடுதண்ணி, சரியான சுடுதண்ணி, இவங்கெல்லாம் வந்து சரியான சுடுதண்ணி. எப்போ வந்து அந்த வர்றன்னு வந்து நம்ம கழுத்து பிடிப்பாங்கன்னே தெரியாது. இருந்த அந்த டைம் பாம்பை நிற்கிற மாதிரியே இவங்க கூட இருந்துகிட்டே இருக்கணும். எதையுமே வந்து ஒரு ஆலோசனை செய்து இதுக்கப்புறம் இது பண்ணலாம், இதுக்கப்புறம் இது பண்ணலாம், இது பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலோசனை செய்து அவங்களுக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர்ற வரைக்கும் அந்த ஒரு காரியத்தை செய்யவே மாட்டாங்க. இவங்க அப்படி ஒரு காரியத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் வெற்றி பெற்றே தீர்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், 1-10 லெவலில் அனலைஸ் பண்ணிட்டு தான் ஒரு வேலைக்கே அவங்க இறங்குவாங்க. ஸோ அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இவங்கள்ட்ட தைரியமாக நீங்கள் வந்து அந்த ஒரு வேலையை கொடுக்கலாம். இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இது ஆண் சிங்கம். ஆண் சிங்கம் என்ன பண்ணும், தூங்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு வேலையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த வேலை துரிதமாக முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது, முடிஞ்சிடும். நீங்கள் கேட்குற நேரத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும். ஆனால் அது கொஞ்சம் முன்னாடியே முடிக்கலாமே அப்படின்னா முடிக்கலாம் அப்படிங்கிற, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களால அதை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்காக சம்மந்தமே இல்லாத 4 பேர் கூட இவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குணாதிசயத்தை இவர்கள்ட்ட இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் எப்படி நினச்சாங்களோ அந்த காரியத்தை நினச்ச மாதிரியே இவர்களால் முடிக்கவும் முடியும். அடுத்தவங்களும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னும் இவங்க வந்து நினைப்பாங்க. ஸோ ஒரு வேலை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலேன், அந்த வேலையை வந்து இப்படி பண்ணியிருக்கலாம்ல, எதுக்கு இப்படி தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இவங்களுக்கு அந்த ஒரு அறிவு இருக்கும், அந்த ஒரு நாலேஜ் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அடுத்தவனுக்கு பாவம் அது இருக்காது. சொல்லியாவது தருவானான்னு பார்த்தா பண்ண மாட்டான், ஏன் இப்படி இருக்கேன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் வந்து இவர்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். தனக்கு
தேவையில்லாத ஒரு இடத்துல வந்து அவங்க இருக்கவே மாட்டாங்க. முன்னாடியே அந்த ஒரு கதை பார்த்து பார்த்தீங்களா? ஸோ தனக்கு தேவையில்லாத ஒரு இடத்துலையோ தேவையில்லாத ஒரு வேலையோ செய்ய வேண்டிய கொஞ்சம் பண்ணி கொடுறாங்கன்னா பாவம் பார்த்து ஃப்ரெண்டோ சொந்தக்காரங்களோ பண்ணி தருவாங்களா இருக்கும். டே இது பண்ணலாம்டா, ஜாலியாக இருக்குண்டா, ஃபன்னாவது மண்ணாவது அப்படின்றவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் அவர்கள் எல்லாமே. பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த சோஷியல் ஒர்க்ஸ், சமுதாய சேவை, இதிலெல்லாம் வந்து அவர்களுக்கு ஈடுபாடு இருக்கும். இந்த துணிமணி போடுறதுல மட்டும் அவர்களுக்கு ஒரு திருப்தியே வந்து அவங்களுக்கு வரவே வராது. யாருக்கு? பெண்களுக்கு வந்து இந்த துணிமணி உடுத்திக்கிறதுல திருப்தியே வராது. நீங்கள் வந்து 10 லட்ச ரூபா பொருள் எடுத்து கொடுத்தாலும் சரி, அதை போயிட்டு வந்துட்டு ஓகே அடுத்தது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவாங்க. என்கிட்ட இருக்குது, இது இருக்குது அப்படிங்கிற ஒரு குணம் வந்து இவர்களுக்கு வரவே வராது. முக்கலை ஈடுபாடு. ஸோ எல்லாத்தையும் படிச்சுக்கணும், எல்லாமே தனக்கு தெரியணும். அந்த ஒரு ஒருத்தன் வந்து ஒன்று கேட்டு இவன் தெரியலேன்னு சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், அவனால் அதை டாலரேட்டே பண்ணிக்க முடியாது. எனக்கு எல்லாமே தெரியும், நீ வந்து என்கிட்ட கேட்டு நான் தெரியலேன்னு சொல்கிறதா இம்மிடியட்டாக அதை கற்றுக்கவும் செய்வா. அது என்ன ஏது எப்படி அப்படிங்கிறத கற்றுக்கவும் செய்யக்கூடிய ஒரு குணாதிசயம் இவர்களுக்கு உண்டு. எதுலேயுமே வந்து ஒரு தலைமை பதவி வந்து வகிக்கிறதுக்கு இவர்களுக்கு விருப்பமும் இருக்கும். அதற்குண்டான சந்தர்ப்பத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. சந்தர்ப்பம் வரும்போது இம்மிடியட்டாக அதை வந்து கிராப் பண்ணிக்குவாங்க. அதுக்கு என்ன பண்ணினாலும் சரி, சரிங்களா? அவர்கள் வந்து நீதி நேர்மையை காப்பாற்றுவார்கள் தான். அவன் இந்த தப்பு பண்ணியிருக்காங்க, அவனுக்கு எதுக்குங்க அந்த பதவி கொடுக்குறீங்க, எனக்கு கொடுங்க, அந்த மாதிரி இந்த எனக்கு கொடுங்கன்னாது போய் கேட்பாங்களா நேரடியானா? அதுவும் பண்ண மாட்டேன். ஏன்? கௌரவம் பிடிச்சாலு, மட்டக்கணம் பிடிச்சாலு, அதையும் போய் கேட்கவும் மாட்டான். அப்போது என்ன கரெக்டாக பண்ணுனா அவன் மேலே இருக்கிற தப்பெல்லாம் தெரியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டாக அது அவங்க கண்ணு முன்னாடி இருக்கும். அப்போ அந்த தப்பே பண்ணாது யார்? நான் தான் ஐயா அப்படிங்கிறது அப்படி நின்றுருக்கோம். இவங்களுக்கு அந்த பதவி வந்துடும், உடனே போய் உட்காந்துக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் வந்து இவர்களுக்கு உண்டு. இது எந்த இடத்து இந்த ராசி எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதயம். ஸோ இருதயத்தை வந்து குறிக்க இவங்களுக்கு வந்து ஒரு 40-45 வயசு, 40-45ன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த இருதயம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை வந்து இவர்களுக்கு வந்தே தீரும். மூளை கோளாறு, நரம்பு தளர்ச்சி இருக்கும். ஏன்? இது வந்து ஏற்கனவே ஆண் சிங்கம், ஒரே ஒரு மூர்க்கமான ஒரு குணம். இந்த வீடும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெருப்பு ராசி இந்த ராசி. ஸோ இதெல்லாம் சேரும்பொழுது அந்த மூர்க்க குணமும் அந்த நெருப்பும் சேரும்பொழுது இவர்களுடைய உடலினுடைய உஷ்ணம் வந்து பயங்கர அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால இவர்களுக்கு வந்து அந்த நரம்பு தளர்ச்சியோ அஜீரண கோளாறு இதெல்லாமே அவங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அந்த படபடப்பு அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஹார்ட் வந்து சீக்கிரம் வீக் ஆகி போகிறதுக்கு உண்டான ஒரு குணம் வந்து இவர்களுக்கு உண்டு. ஸோ நல்ல எதிர்ப்பு சக்தி உண்டு. என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சந்திக்கக்கூடிய அளவுக்கு உடலுக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது உண்டு. உஷ்ண உடல். ஸோ என்னதான் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஒரு 40-45 மேலே இவர்களுக்கு வரக்குண்டான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அண்ட் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் அந்த அஜீரண கோளாறும் நரம்பு வந்து இப்படி ஒரு மாதிரி வடவடான்னு ஆயிடுறது, அந்த மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக ஆயிடுவாங்க இவங்க. ஸோ எந்த சூழ்நிலையும் வந்து தன்னை சரி செய்து கொள்வார். ஸோ அதான் அந்த எந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்திற்கு ஏற்ற மாதிரி அவர்களால் நடந்துக்க முடியும். மோஸ்ட் ஆஃப் த பிளேசஸ் வந்து அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தை இவங்க கண்ட்ரோலில் வச்சுட்டு இருப்பாங்க. புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாள் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்களையும் அந்த இடத்தையும் அந்த சினாரியை புரிஞ்சுக்கிற வரைக்கும் இவங்க அப்படியே ஒட்டி இது பண்ணுற மாதிரியே இருக்கும். அப்படியே இவங்க கொஞ்சம் கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அன்னையிலிருந்து முடிவு பண்ணிக்கிங்க, கூடிய விரைவில் நீங்கள் எல்லாம் அவங்களுக்கு இந்த ராசிக்காரர்களோ லக்னக்காரர்களுக்கோ நீங்கள் அடிமை ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அழகாக பேசி அவங்களுடைய அறிவு திறமை எல்லாத்தையும் காமிச்சு சிரிக்க வச்சு பேசி அந்த பாஸே இவங்க சொல்கிறத கேட்குற மாதிரி ஒரு குணத்திற்கு இவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள். இன்னொன்று வந்து மத தர்மத்தை, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவரவர்களுடைய மத தர்மத்தை கண்டிப்பாக பின்பற்றுவார்கள். அடுத்த மதத்தையும் மதிக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் இவர்களுக்கு உண்டு. அதான் இவர் ராஜாங்க, இவங்க வந்து ராஜா. இவங்க யாரையுமே வந்து மோசமாக பேசக்கூடிய ஆட்களே கிடையாது. ஏன் மோசமாக பேச மாட்டாங்க? ஏன் வந்து இவங்க யாரையுமே ஒரு காம்படிஷனை எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டால், இவங்க அடுத்தவங்கள தனக்கு ஈக்குவலாக வைக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் தான் பெரியாள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து இவங்க யாரையுமே காம்படிஷனை எடுத்துக்கவும் மாட்டாங்க. இவங்க யாரையும் வந்து அவமரியாதையாகவும் பேச மாட்டாங்க. நீ எனக்கு ஈக்குவலாக இருந்தால் தானே நான் உன்னை பார்த்து பயப்படணும், நீ எனக்கு ஈக்குவலே கிடையாது அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ காரியமாற்றும் தன்மை வந்து இவர்களுக்கு ரொம்ப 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 அதிகம். ஸோ எந்த ஒரு காரியத்தையும் நினச்ச மாதிரி இவர்களால் முடிக்க முடியும். அடுத்தது வந்து ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டோன்னு வச்சுங்களேன், இவங்க நம்மளுக்கு ஒரு பாஸாக வந்துட்டாங்க, இல்லை வீட்டுக்காரராக வந்துட்டாங்க, கடைசிக்கு மனைவியாகவே வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், தப்பு பண்ணிட்டோம் நம்ம, இவங்கள்ட்ட தப்பிக்கலாம் முடியாது. ஏன்? சிங்க பிடிச்சி கடிச்சு வச்சிடும். ஸோ இவங்ககிட்ட ஒரே வழி என்னென்னா, நம்ம வந்து லாஜிக்கலாக பேசியோ இதை நம்ம லாஜிக்கலாலாம் பேசலாம், பட் என்ன பண்ணினாலும் கடைசியில் அது உரன்றோம்.
அப்போ இதுக்கிட்ட தப்பிக்கிறதுக்கு என்ன ஒரே வழி, என்னை மன்னிச்சிரு சாமி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். அப்படியா, தெரியாமல் பண்ணிட்டியா, தெரியாமல் தானே பண்ணேன், ஆமாம் சாமி தெரியாமல் தான் பண்ணிட்டேன், சரி சரி போ, அவ்வளோதான் சிம்பிளாக வேலை முடிஞ்சு போயிடும். ஆனால் இதை நம்ம தெரியாமல் இவங்கக்கிட்ட போய் நம்ம முண்டை, அவங்கக்கிட்ட வந்து அவங்க நம்மக்கிட்ட முண்டை, அந்த அந்த இடமே ஒரு மாதிரி கபலீகரமாகி போயிடும். அது அனாவசியமான ஒரு பிரச்சனை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னு சொன்னால், ஏதாவது நீ ஏன் அந்த தப்பு பண்ணுன அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுதே, ஆமாங்க அது அந்த மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் தெரியாமல் பண்ணிட்டேங்க, நான் கற்றுக்கிறேன், நீங்கள் வேணால் எனக்கு சொல்லிக் கொடுங்களேன், அப்படியே ஐஸ் மாதிரி உருகி போயிடுவாங்க. அப்படியா, என்னை வந்து கேட்டாயா, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு தன்கிட்ட இருக்கக்கூடியது எல்லாத்தையும் வாரி வழங்கக்கூடிய அந்த ஒரு குணம் வந்து இவர்களுக்கு உண்டு. ஏன், இவங்களை பாராட்டினா போதும். ராஜாவுடைய வேலை என்ன, ராஜாவை பாராட்டி பாட்டு பாடி எத்தனை பேர் பொற்களி வாங்கிட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்ககிட்ட ஒரு காரியம் நடக்கணும்னு வச்சுங்களேன், இவங்களை பாராட்டினீங்கன்னா போதும், காரியம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு உண்டான குணாதிசயங்கள், இது எல்லாமே தான். ஸோ நாளைக்கு வந்து கன்னி ராசி கன்னி லக்னத்தினுடைய குணாதிசயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் நித்திலன் தண்டபாணி. நன்றி.